இந்த 60ஆம் கல்யாணம் எதுக்கு பண்றாங்க? இதோட அர்த்தம் என்ன? கொஞ்சம் சொல்றீங்களா? தமிழ்ல மொத்தம் 60 வருஷம் இருக்கு. நாம பிறந்து 60 வருஷம் கழிச்சு நாம பிறந்த அதே வருஷம் திரும்பி வரும். இப்ப சோபகிருத ஆண்டு நடக்கும். இதே மாதிரி நான் பிறக்கும் போது இதே சோபகிருத ஆண்டு நடந்திருக்கும். ஒருத்தருக்கு முழுசா 60 வயசு கடந்து 61வது வயசு வரும்போது அவன் பிறந்த அதே தமிழ் வருஷம் திரும்பி வரும். அந்த நிகழ்வுக்கு பேர் தான் 60ஆம் கல்யாணம், மணிவிழா, சஷ்டியப்த பூர்த்தின்னு சொல்லுவாங்க. ஒரு மனுஷன் எத்தனையோ கண்டங்கள்ல இருந்து தப்பிச்சிருப்பான். அத்தனை கண்டத்துல இருந்து தப்பிச்சு 60 வயசு உயிரோடு இருக்கிறதுன்றது கடவுள் கொடுத்த வரந்தானம்மா. அதுக்கு கடவுளுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். ரெண்டாவது, எந்த பிள்ளைங்களும் அப்பா அம்மா கல்யாணத்தை பார்த்துருக்க மாட்டாங்க இல்லையா? அந்த பிள்ளைங்களுக்கு பெத்தவங்க எல்லாமா இருந்து எல்லா கடமையும் பண்றாங்க இல்லையா? அதே பிள்ளைங்க தாய் தகப்பனுக்கு திருப்பி செலுத்த வேண்டிய நன்றி தான் இந்த சடங்கு 60ஆம் கல்யாணம். ஆசை ஆசையாயிருக்கிறதே இது போல் வாழ்ந்திடவே, பாச பூமழை பொழிகிறதே இதயங்கள் நனைந்திடவே, நம்மை காணுகிற கண்கள் நம்மோடு சேர கெஞ்சும், சேர்ந்து வாழுகிற இன்பம் அந்த சொர்க்கம் தன்னை மிஞ்சும். ஒரு நாள் கூட இங்கு வரமாகும், உயிரங்கள் வீடாகும், சுகமாய் என்றும் இங்கு விளையாடும் நிரந்தர ஆனந்தம். அன்னைக்கு பணிவிடை செய்திடவே ஜென்மங்கள் வாங்கி வந்தோ, நம் ஜென்மங்கள் மாறிடும் நேரத்திலும் சொந்தங்கள் சேர்ந்திருப்போ, அனைவரின் அன்பில் ஆயுள் கூடிடுமே. ஒன்றாக சேரும் ஓவியம் போல சேர்ந்திருப்போ, வரலாறு எல்லாம் நம் பேரை நாளை சொல்வதை போல வாழ்ந்திருப்போ, எங்களுக்குள்ளே வளைந்திடுவோம் நாணலை போல்தானே, நம் ஒற்றுமை காத்திட நின்றிடுவோம் தூண்களை போல் நாமே, அடைமழையாக பெய்யும் சந்தோஷம். உன் மூச்சில் நான் வாழ்ந்தால் என் முதுமை ஆனந்தம், நீ இன்னொரு விரவியில் என்னை பெற்றால் இன்னும் ஆனந்தம், பனி கொட்டும் மாதத்தில் உன் வெப்பம் ஆனந்தம், என் காது வரைக்கும் கம்பளி போர்த்தும் கருணை ஆனந்தம், சொந்தம் ஓர் ஆனந்தம், பந்தம் பேரானந்தம், கண்ணே உன் விழியா பிறர் கழுதா கண்ணீரும் ஆனந்தம் ஆனந்த, பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை, பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன உயிரங்கள் வீடாகும், சுகமாய் என்றும் இங்கு விளையாடும் நிரந்தர ஆனந்தம்.